ஹலோ யூஎஸ், நான் பாப் சுரேஷ். அதாவது சென்னையில் இருக்கிற சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா பறவைகள்லாம் அழிஞ்சிட்டு வருது. ஒவ்வொரு நாளுக்கு நாள், வருஷத்துக்கு வருஷம் பார்த்தீங்கன்னா பலாயிரக்கணக்கான பறவைகள் அழிஞ்சிட்டு வருதுன்னு சொல்லுவாங்க. இந்த வெயில் காலத்தில் தண்ணி வைங்க பறவைகளை காப்பாற்ற அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நம்மளாம் தண்ணியே வைக்க மாட்டோம். ஆனால் ஒருத்தர் இங்கே ராயப்பேட்டையில் இருக்க சேகர் அப்படிங்கிற ஒருத்தர் பார்த்தீங்கன்னா தினமும் காலையில் 1 hour பார்த்தீங்கன்னா 6 கிலோ அரிசியை காலையிலும் சரி சாயந்தரமும் சரி கிளிகளுக்காக வச்சுட்டு இருக்காரு. இது கிளிகள் மட்டும் சாப்பிட்றல, கிளிகள் அப்புறம் பார்த்தீங்கன்னா காக்கா, புறா, இது எல்லாமே வந்து சாப்பிடுது. இது ஒரு சேவை மாதிரி டெய்லி பண்ணிட்டு இருக்காரு. லீவே கிடையாதுங்க. இதை கேள்விப்பட்டதுலேருந்து அவர் போய் கவர் பண்ணணும்னு சொல்லி ரொம்ப நாள் ட்ரை பண்ணோம். இன்னைக்கு வாங்கன்னு சொல்லியிருக்காரு. இப்போ மீட் பண்ண போகிறோம், வாங்க பார்க்கலாம். நான் இந்த இடத்துக்கு வரும்போது ஒரு சின்ன சந்தேகம் வந்துச்சு. இவ்வளோ சின்ன இடமா இருந்துச்சு, ஏன்னா பலாயிரம் கிளிகள் வரும்னு சொல்கிறாங்களே எப்படி அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் அவர் பண்ணியிருக்க செட்டப் பாருங்களேன், ஒரு இடம் விடலைங்க. எங்கெங்கே எல்லாம் கிளிகள் வந்து உட்காந்து இந்த திருப்தியாக சாப்பிட முடியுமா அந்த எல்லா இடத்துலையும் வேண்டார். இந்த வேலையை முடிக்கிறதுக்கு அவர் கிட்டத்தட்ட 40 நிமிஷம் இருக்குது. டெய்லி காலையிலையும் சாயந்தரமும் 40 நிமிஷம் இதுக்காக செலவிடுறாரு. அதை க்ளீன் பண்ணுறாரு, மறுபடியும் எடுத்து வைக்கிறாரு, மறுபடியும் சாப்பிட போகிறாரு. கண்டிப்பாக இந்த வேலையை செய்யறதுக்கு பொறுமை வேணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா சேவை மனப்பான்மை கண்டிப்பாக வேணும். அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்க போகிறோம், வாங்க பேசலாம். சார், இங்கே பச்சை கிளிகள் மட்டும்தான் ரொம்ப வேறு ஏதாவது பறவைகள் வருதா? ஆரம்பத்தில் வந்து சிட்டுக்குருவி, புறா, காக்கா, அணில், மைனா இது எல்லாமே சாப்பிட்டு இருந்தது. இப்போ வந்து இந்த கிளி வருது, 15 வருஷமாக வருது. இந்த 15 வருஷத்தில் அதுங்களோட வந்து ஒரு 5 கிளி ஆரம்பத்தில் வந்து சுனாமி அப்போ சாப்பிட்டாங்க. அந்த 5 தான் வந்து நாள் பட இன்க்ரீஸாக ஒரே வருஷத்தில் 1000 கணக்கில் மேலே போயிடுச்சு. அப்போ வந்து இப்போ வந்து அது கூட்டு குடும்பம் மாதிரி எல்லாமே வந்து சாப்பிடுவாங்க. புறா தான் முன்னே வந்து உட்காருவாங்க. புறா உட்காந்துமே அவங்க கிளி வந்து இறங்குவாங்க. காக்கா சாப்பிடும். அணிலும் முன்னே வந்து அவர் தான் போனி பண்ணுவார். அணில் இப்படி மைனாங்க இருக்குது, அதையும் சாப்பிடும். ஆனால் வந்து இங்கே வந்து கழுகு மேலே பறக்கும். இங்கே வந்து உட்காந்துக்கிற கிளிகளை அது டிஸ்டர்ப் பண்ணாது. ஏன்னா அந்த மரத்தில் உட்காந்துக்கும் போது தான் அதுங்களை போய் டிஸ்டர்ப் பண்ணும். இங்கே வந்து டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இது மேலே பறந்தாவே, கொஞ்சம் லோ ஆங்கிளில் பறந்தாவே 2 காக்கா இங்கே சேர்ந்துட்டு அவரை பொண்ணு போய் தலையில் கொத்தி கொண்டு போய் அந்த கழுகு தூரம் விட்டுட்டு வந்துடும், துரத்தி விட்டுரும். அந்த அளவுக்கு இந்த இடம் என்னன்னு தெரியல. அது நான் இதுவரை ஏதோ ஒரு இதுதான் அது. ஏன்னா இந்த லோ ஆங்கிளில் வந்து கழுகு இறங்கியும் கிளிகளை அடிக்காது. ஆனா அந்த மரத்துல வந்து துரத்தும். அந்த அளவுக்கு அது ஒரு நேச்சர். அது நமக்கே ஆச்சரியமா இருக்கும் சில நேரத்தில் அதெல்லாம் பார்க்கும்போது. இப்போ உங்களை மாதிரி இப்போ மற்றவங்களும் ஹெல்ப் பண்ண நினைச்சா என்ன வீட்டில் அவங்க என்ன ஹெல்ப் பண்ணலாம்? பறவைகளுக்கு என்ன ஸ்டெப் எடுக்கலாம்னா அரிசி வைக்கலாம், ஏதோ இருக்கிற உணவு தானியம் வைக்கலாம், தண்ணி வைக்கணும். இப்போ சம்மரில் வந்து கண்டிப்பாக தண்ணி வைக்கணும். ஏன்னா நிறைய பறவைகள் வந்து சம்மரில் வந்து இறந்துருது, தண்ணி கிடையாது. நிறைய நம்ம ஏரியெல்லாம் இப்போ சுற்று வட்டாரத்தில் இருக்கிற ஏரியெல்லாம் நம்ம வீடு கட்டிட்டோம். ஏரி ஃபுல்லாக நம்ம வந்து அரசு அங்கீகாரத்தோடு நம்ம வீடு கட்டிட்டோம். அதனால் மரங்கள்லாம் இல்லை, தண்ணி இல்லை. அதனால் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் தண்ணி ஏதோ நம்மளால் முடிஞ்சது என்ன எதனா வச்சா ரொம்ப நல்லது. இந்த கிளிகள்லாம் வந்து நான் வளர்க்குற கிளிகள் இல்லை, ஒவ்வொரு வீட்லேயும் வளர்க்கக்கூடாது. இந்த கிளிகள் வந்து வளர்க்குறது தப்பு, அது ரொம்ப ஃபாஸ்டஸ்ட் பறவை, அதுங்க வளர்க்காதீங்க. ஒவ்வொருத்தரும் ரெக்கையை கட் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த பறவைகள் வந்து உடனே விட முடியாது. இவங்க வந்து ரெக்கை வளர்ற வரை நம்ம பாதுகாப்பில் இருப்பாங்க. உடனே ரெக்கை வளராது. இயற்கையாக பிளட் சர்க்குலேஷன் கரைஞ்சாதான் அந்த முடி விழும். அதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், அவங்களுக்கு சீக்கிரம் வர வைக்கிறதுக்காக முடி விழுறதுக்கு 2 வருஷம் ஆகும். அது வரை வெயிட்டிங்கில் வச்சிருக்க முடியாது. அதனால அவங்களுக்கு வந்து நல்லா குளிக்க வச்சுட்டு நல்லா ஈரப்பதமாக ஊறின பின்னால அந்த வெட்டினதெல்லாம் பிடுங்கி போட்டுருவோம். பிடுங்கி போட்டால் ஒரு 4 மாதத்தில் வளர்ந்துடும். இதுங்களோட விட்டுரும் போயிடுவாங்க. நேச்சரோட நேச்சர் கலந்துருவாங்க. நம்ம வந்து வளர்க்கக்கூடாது. அதாவது பறவைகள்லாம் இப்படி நான் திட்டுவேன், பேப்பர்லேயும் மீடியாவில் திட்டுறதுனால எல்லாரும் கொண்டாந்து மனம் திருந்தி கொண்டாந்து இங்கே வச்சுட்டு போயிடுவாங்க. பெரிய விஷயம் சார், கூண்டோட கொண்டாந்து வச்சுட்டு போயிடுவாங்க. சார் நீங்கள் சொன்னதுனால நாங்கள் வைக்கிறோம் சார், நீங்கள் அவங்க உடனே விடணும்னு வருவாங்க. அவங்களுக்கு தெரியல பறவைகள் வந்து ரெக்கையை என்ன பறக்குதா, இல்லை சார் பறக்க தத்தி தான் போகுது சார். தத்தி போனாவே அதனுடைய சிறகை நம்ம வெட்டினோம் சார். யாரோ ஒருத்தர் வாங்கும் போதே வெட்டி கொடுத்தாங்க சார். சில பேர் நாங்கள் வெட்டினோம் சார். நான் 2 வருஷம்னா கூட வளராது, அது வெட்டினது ரொம்ப லேட் ஆகும். அடிமை மாதிரி நமக்கு இருப்பாங்க. வெட்டிட்டாவே நமக்கு அடிமை மாதிரி
நம்ம சொல்றதெல்லாம் கேட்டு கிடப்பாங்க, நம்மளை கொஞ்சுதுன்னுவாங்க. நம்ம கொஞ்சம் சொன்னா கொஞ்சம் தான் செய்வாங்க, வெட்டிட்டா. வேற வழி இல்ல. என்னைக்குமே அவங்க வந்து நேச்சரை தான் விரும்புவாங்க. நீங்க எல்லாம் தான் தேனும் பாலும் கொடுத்து வளர்த்தனா கூட அவங்க இயற்கையோட போய் ஐக்கியம் ஆகுதுதான் அவங்களுக்கு இன்பமே. வெளியாட்கள் இருந்தா கிளி சாப்பிடாதுன்னு சொன்னீங்க. ஆமா, இங்க யாரு எங்க பசங்க கூட வெளியே வர மாட்டாங்க. இப்போ 4:30 மணிக்கு வீட்டவே பூட்டிடுவோம். உள்ள இருக்கிறவங்க வெளியே வர மாட்டாங்க, கீழே இருக்கிறவங்களும் மேலே வரக்கூடாது. வந்தாங்கன்னா அடுத்த பில்டிங்கில் எங்கன்னா கூட்டு போய் தான் காட்டுவோம் தவிர, மாணவர்கள் குழந்தைங்க வருவாங்க, வெளியில் போய் அந்த எங்கன்னா கூட்டு போய் காட்டுவோம் தவிர இந்த இடத்துல ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அவங்க பயந்து ஓடிடுவாங்க, நம்மளை கிட்ட பயப்படக்கூடியவங்க அவங்க. சரி சார், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ மேலே போய் மறைஞ்சிக்க சொன்னீங்க எங்களை, நாங்கள் போகலாமா? கிளி வர ஆமாம், வர ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் மேலே போய் உட்காந்து அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. டிஸ்டர்ப் பண்ணால் இறக்கி விட்டுருவோம் நான். ஏன்னா அவங்க இழக்கூடாது, மறைமுகமாக தான் எடுக்கணும். அந்த கிரீன் துணியை கூட நீங்கள் மேலே தூக்கக்கூடாது. அப்படியே கேமரா மட்டும் அது உள்ளே விட்டுட்டு எட்டு வெளியவே வரக்கூடாது. அதை பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா நாம வந்து கோஆபரேட் பண்ணாதான் நல்ல நாம எதிர்பார்க்கறது கிடைக்கும். அதனால நேச்சருக்கு நம்ம விரோதமா இருக்கக்கூடாது எப்பயுமே. சரி சார், நன்றி. தேங்க்யூ. போலாமா? சார் சொன்ன மாதிரி மேலே ஒரு சின்ன இடம் கொடுத்துருக்காரு, அங்கே போய் நம்ம ஃபுல்லும் கவர் பண்ண போகிறோம். வாங்க போகலாம். ஹலோ, இப்போ நாங்கள் கீழே 2வது தளத்தில் பார்த்தீங்கன்னா கிளிக்கு சாப்பாடு வச்சுருக்காங்க. நாங்கள் 3வது தளத்தில் மொட்டை மாடியில் கிளிகளுக்கு தெரியாமல் மறைஞ்சு உட்காந்துருக்கோம். இது அவர் சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் மாதிரி போட்டிருக்காரு. ப்ளூ அண்ட் க்ரீன் கிளாத்லாம் கவர் பண்ணி இங்கே உட்காந்து பார்க்க எங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்காரு. 2-3 கண்டிஷன் போட்டிருக்காரு. சத்தம் போட்டு பேசக்கூடாது, எந்த வகையிலையும் பார்த்தீங்கன்னா எட்டி பார்க்கக்கூடாது, நம்ம இருக்கிறது கிளிக்கு தெரியவே கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி அட்வென்ச்சராக இருக்குது. எப்படி ஃபோட்டோகிராஃபியில் ஃபாரஸ்ட்டில் போய் நின்று ஃபோட்டோ எடுப்பாங்களோ அந்த ஃபீல் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பல்லாயிரம் கிளிகள் வரப்போகுது. நாங்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்கோம். என்னோட சேர்ந்து நீங்களும் பார்க்க போகிறீங்க. சத்தம் போடாமல் பாருங்கள். 5 மணிக்கு ஷார்ப்பாக வர ஆரம்பித்த பறவைகள் திடீர்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி, இப்போ மணி 5:30 ஆகுது, அரை மணி நேரத்தில் ஒரு பறவையும் காணுங்க. சரி, அவ்வளோதான் போல கிளம்பலாமான்னு சொல்லி இங்கேருந்து சேகர் அண்ணாவுக்கு கால் பண்ணி கேட்டோம். அவர் என்ன சொன்னார், வெயிலில் ஒரு சில பறவைகள் வரும், அது வந்து ஃபஸ்ட்டு செட்டு, அது வந்துட்டு போயிடுச்சு, வெயிலெலாம் தாழ்ந்ததுக்கப்புறம் இதுக்கப்புறம் நிறையா பறவைகள் வரும், இருந்து பாருங்கன்னு சொன்னார். ஸோ அடுத்த செட்டு பறவைகளுக்காக நாங்கள் காத்துட்ருக்கோம். இப்போ அதிகமாக சத்தம் கேட்க ஆரம்பிச்சிருக்கு, நிறையா பறவைகள் வந்துகிட்டு இருக்கு, பார்க்கலாம்.